ஹாய், இப்ப இருக்க கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு கஷாயம் ரெடி பண்ணலாம் வாங்க. இதுக்கு சுக்கு ஒரு சின்ன துண்டு எடுத்துருக்கேன், நல்லா நசுக்கி எடுத்துக்கிறேன். நீங்க பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா மிக்ஸ்ல போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்குங்க. கூடவே ஒரு பட்டை போட்டிருக்கேன், 2 லவங்கம் போட்டிருக்கேன். இது கூட இப்போ அஜ்வின் நம்ம ஓமும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா நசுக்கி எடுத்துட்டீங்கன்னா இது மாதிரி நல்லா பொடி ஆயிடும். இந்த மாதிரி பொடியான பிறகு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், பாத்திரத்துல 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இந்த பொடியை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க, 10 நிமிஷம் சிம்லியா வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஆறின பிறகு இறக்கி வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா 50 ml கூட வெல்லம் இல்ல கருப்பட்டி போட்டு கொடுங்க. பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்தா 100 ml குடிச்சா போதும். வாரத்துல 1 முறை நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப இருக்க கிளைமேட்டுக்கு நம்ம உடம்பு பாதுகாப்பா வச்சுக்க முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.